ஹாய், ஃப்ரைடே ஈவினிங் பல்லாவர சந்தைக்கு தான் கிளம்பிட்டோம். முக்கியமான பொருள் கட்டப்பை தானே, அதனால 2 எடுத்து போட்டுக்கிட்டேன். எப்போதும் 1 தான் எடுத்துகிட்டு போவேன், வெங்காயம் தக்காளி மட்டும் வாங்க. இப்போ OLXல ஃப்ரிட்ஜ் வாங்கியாச்சா, அதனால எல்லாமே காய்கறி வாங்கி போட்டுடலாம் ஒரு 2 வீக்ஸ் வர மாதிரின்னு சொல்லிட்டு 2 கட்டப்பையாக எடுத்துகிட்டு போயாச்சு. அங்கே எப்போதும் நைட்டில் தானே போவோம், கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அன்னைக்கு ரொம்பவே கூட்டம் அதிகமாகிடுச்சு. ஆடி மாதம் எல்லாரும் கூழ் ஊற்றலான்னு சொல்லிட்டு பர்ச்சேஸ் பண்ண வந்துட்டாங்க போல். ரெடி நான் இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் வாங்கி வச்சுருந்தேன், ஃப்ரிட்ஜ் வாங்கினா யூஸ் பண்ணிக்கலாம் காய்கறிலாம் போட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் இன்னைக்கு மேலே இருந்து எடுத்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தேன். நாங்கள் போயிட்டு எல்லாமே பார்த்து வாங்கிட்டு இருந்தோம், எங்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது எங்கே கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரே டைமில் அங்கேருந்து பார்த்து வாங்கிட்டு வந்த அவ்வளவும் ஒரே கடையில் புஷ்ஷுன்னு போயிடுச்சு. காய்கறிலாம் வாங்கி முடிச்சுட்டு ஆரோனுக்கு ஈவினிங்கில் ஃப்ரூட்ஸ் எதாவது கொடுக்கலான்னு சொல்லிட்டு பனானாவும் ஆப்பிளும் வாங்கலான்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி போனோம். என் ஹஸ்பண்ட் அங்கே பழக்கடையாண்ட போயிட்டு இதை வாங்கு அதை வாங்குன்னு சொல்லி அந்த கடையிலேயே ஒரு 500 கிட்ட போயிடுச்சு. 4 அவகேடோ 300 ரூபான்னு சொன்னாங்களா. இது கம்மியாக அதிகமானு யோசிக்கிறதுக்குள்ளே என் ஹஸ்பண்ட் வாங்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டாரு. ஃப்ரிட்ஜ் வாங்கி 2 டேஸாக காலியாக தான் இருந்துச்சு. பல்லவர சந்தைக்கு போய் எல்லாம் வாங்கினது பார்த்தாம பக்கத்தில் சூப்பர் மார்க்கெட் போயிட்டு சீஸ் பட்டர் பிரெட் எல்லாம் வாங்கி ஃபில் பண்ணி வச்சுட்டு இருந்தோம். எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி முடிச்சுட்டு ஃப்ரிட்ஜ் பார்க்கவே ஃபீலிங்காக இருந்துச்சு. ஓகே, அவகேடோ நான் வாங்கினது கம்மியாக அதிகமானு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள்.